வெல்கம் டு சசி மார்க்கெட்டிங். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போறோம்னா இம்போர்ட்டினுடைய கஸ்டம்ஸ் ப்ரொசீஜர் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்க பார்த்துட்டீங்கன்னா அதில் எக்ஸ்போர்ட்டினுடைய கஸ்டம்ஸ் ப்ரொசீஜர் பற்றி பேசியிருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இம்போர்ட்டினுடைய கஸ்டம்ஸ் ப்ரொசீஜர் பற்றி பேச போகிறோம். இம்போர்ட்னா எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், இறக்குமதின்னு சொல்லுவாங்க தமிழில். ஆமாம், இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சசியங்கர், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இம்போர்ட்டர். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெட்ரோல் சேல் பண்ணணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் நீட் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற ஒரு எக்ஸ்போர்ட்டர் வந்து கான்டாக்ட் பண்ணுறேன். நான் வந்து அதாவது ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து நம்ம நாட்டு உள்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற ஒரு எக்ஸ்போர்ட்டர் கிட்ட கான்டாக்ட் பண்ணி அங்கே பெட்ரோல் வாங்கி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுற ப்ராசஸுக்கு பேர் தான் இம்போர்ட் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இம்போர்ட் ப்ராசஸ்னுடைய கஸ்டம்ஸ் கிளியரன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளியர் கட்டாக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி எக்ஸ்போர்ட் கிளியரன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு டாக்குமெண்ட் இருந்துச்சு, ஷிப்பிங் பில்லுன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி இம்போர்ட்டுக்கு ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. அந்த டாக்குமெண்ட் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், அந்த டாக்குமெண்ட் பேரு பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. அந்த பில் ஆஃப் என்ட்ரி கீழே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வரும்னா ஃபர்ஸ்ட் இன்வாய்ஸ் வரும். இன்வாய்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கன்சைனர் நேம் இருக்கு, எக்ஸ்போர்ட்டர் நேம் இருக்கு, கன்சைனி நேம் இருக்கு, இம்போர்ட்டரோடைய நேம் இருக்கு, போர்ட் ஆஃப் ஆரிஜின் டீட்டெயில்ஸ் இருக்கு, போர்ட் ஆஃப் டெஸ்டினேஷன் டீட்டெயில்ஸ் இருக்கு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் லிஸ்ட். பேக்கிங் லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் அந்த என்ன பெட்ரோல் என்ன கமாடிட்டி எடுத்துட்டீங்கனாலும் அந்த ப்ராடக்ட்னுடைய குவான்டிட்டி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய கிராஸ் வெயிட் டன்னேஜ் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெட் வெயிட் டன்னேஜ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் லிஸ்ட்ல இருக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் லேடிங். பில் ஆஃப் லேடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துபாயிலேருந்து எனக்கு பெட்ரோல் அனுப்பிச்சு விடுறாரு எக்ஸ்போர்ட்டரு. அந்த எக்ஸ்போர்ட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷிப்பிங் லைன் கம்பெனி இருக்குதுல்ல, அந்த ஷிப்பிங் லைன் கம்பெனி இஷ்யூ பண்ணுற ஒரு டாக்குமெண்ட் தான் பில் ஆஃப் லேடிங். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற ஒரு ஜபல் அலி போர்ட் எடுத்துக்கலாம். துபாயில் இருக்கிற ஒரு ஜபல் அலி போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் லோட் பண்ணிட்டாங்க. லோட் பண்ணிட்டு ஷிப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வரக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்மெண்ட் ரெடியாக இருக்கிற சமயத்தில் ஷிப்பில் லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஷிப்பில் இருக்கிற கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் லேடிங் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டர் கிட்ட கொடுப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சரக்கு லோட் பண்ணிட்டோம், அதுக்கு நான் ப்ரூஃப் அப்படிங்கிற பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் லேடிங். அது வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் என்ட்ரி கீழே வரும். அட் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின் சொல்லுவாங்க. சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின் ஒன்றுமே இல்லை, ஒரு எந்த ஒரு ப்ராடக்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசியாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெரோசினாக இருக்கலாம், ஒரு பெட்ரோலாக இருக்கலாம், ஈவன் ஒரு உட்டு மெட்டீரியல் கூட எடுத்துக்கோங்க. அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு காரும் கூட எடுத்துக்கலாம், அதே மாதிரி ஒரு பைக் எடுத்துக்கலாம். எந்த ப்ராடக்டாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கும். ஓகேங்களா? இப்போ கார் எடுத்துட்டோம்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெனால்ட் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த ரெனால்ட் கார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜினா சிம்பிளாக சொல்லலாம், மேனுஃபேக்சரிங் கண்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த கண்ட்ரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ஆகிக்குது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி இன்வாய்ஸ், பேக்கிங் லிஸ்ட், சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின், பில் ஆஃப் லேடிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் என்ட்ரி கீழே வரும். ஓகேங்களா? இப்போ இம்போர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னை ஹார்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டனுடைய கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் பண்ணணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற எக்ஸ்போர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எக்ஸ்போர்ட் கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் முடிச்சிருப்பாரு. முடிச்சதுக்கப்புறம் அந்த பில் ஆஃப் லேடிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரிஜினல் பில் ஆஃப் லேடிங் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டேன்னா எனக்கு வந்து கொரியர் பண்ணி விட்டுருவாரு. இல்லை எனக்கு ஒரிஜினல் பில் ஆஃப் லேடிங் வேண்டாம், ஷிப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வருது, கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சீக்கிரமாக வந்து சேருது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பில் ஆஃப் லேடிங் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் ஆன்லைன் இமெயில் மூலிமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீவே பில் ஆஃப் லேடிங்னு சொல்லுவாங்க. ஷிப்பிங் டைம்ஸில் சீவே பில் ஆஃப் லேடிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அனுப்பிச்சி விடுவார். நான் அந்த பில் ஆஃப் லேடிங் ஒன்ஸ் நான் வந்து கெட் பண்ணதுக்கப்புறம் இம்போர்ட்டர் நான் வந்து சீவே பில் ஆஃப் லேடிங் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டர் கிட்ட நான் கெட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு 4 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஹார்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிப் வருதுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சிஹெச்ஏ ஏஜென்ட், இப்போ சப்போஸ் நான் ஜி கார்டு ஹோல்டர்னா நானே போய் வந்து கிளியரன்ஸ் வந்து பண்ணிடுவேன். இப்போ என்கிட்ட ஜி கார்டு இல்லை, ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஜி கார்டெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு. என்கிட்ட இப்போ ஜி கார்டு இல்லைன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் ஹவுஸ் ஏஜென்ட்டை கான்டாக்ட் பண்ணி அந்த ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப் வரக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஹார்பரில் உள்ள சிஎஃப்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் போய் மீட் பண்ணுவார். மீட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஐஸ் கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிருப்பார், பில் ஆஃப் என்ட்ரி டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் என்ட்ரியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுவார். சப்மிட் பண்ணுறப்போ அந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக எக்ஸாமினர்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார், அப்புறம் சூப்பர்டென்ட்னு சொல்லி இருப்பார், அப்புறம் ப்ரிவென்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு 3 மெயின் ஆஃபீஸர் இருப்பாங்க.
அந்த எக்ஸாமினர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி ஆன்லைனில் இருக்கிற டேட்டாவும் அப்புறம் மேனுவலில் இருக்கிற எல்லாமே பார்த்து ஓகே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியராக இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு எக்ஸாமினேஷன் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிடுவார். சேவ் பண்ணிவிட்டு அதை ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்டென்ட் கிட்ட கொடுத்துருவார். அந்த எக்ஸாமினேஷன் ரிப்போர்ட் சூப்பர்டென்ட் கிட்ட பாஸ் பண்ணிடுவார். சூப்பர்டென்ட்டுக்கு இன்னொரு பேர் அப்ரேஷன் சொல்லி சொல்லுவாங்க. அந்த சூப்பர்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகே அவரு ஃபர்தராக வெரிஃபை பண்ணி எல்லாமே இது பண்ணிவிட்டு அவர் ஓஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுவார், பாஸ் பண்ணிடுவார். ஓஓசி ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாஸ் பண்ணிடுவார். ஓஓசினா ஒன்றுமே இல்லை, அது ஒரு கேட் பாஸ் மாதிரி தான். எக்ஸ்போர்ட்டில் சொல்லியிருப்பேன், எல்இஓன்னு சொல்லியிருப்பேன், லெஃப்ட் எக்ஸ்போர்ட் ஆர்டர், அது ஒரு கேட் பாஸ் மாதிரி. இதில் ஓஓசின்னு சொல்லி சொல்லுவாங்க இம்போர்ட்டுக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ்லேருந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் ஃப்ரை ஸ்டேஷன் கஸ்டம்ஸ்னுடைய கண்ட்ரோல்லேருந்து வெளியே போகணும்னா அந்த கேட் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவை. அந்த ஓஓசின்னா அவுட் ஆஃப் சார்ஜ் ஆர்டர்னு சொல்லி சொல்லுவாங்க இம்போர்ட்டில். அந்த அவுட் ஆஃப் சார்ஜ் ஆர்டர் இருந்தால் சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம கஸ்டம்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு போக முடியும், நம்மளுடைய இம்போர்ட்டனுடைய பிளேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போக முடியும். அது சூப்பர்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான ப்ராசஸ் முடிச்சிருவாரு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்டிவ் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டம்ஸ் ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா, சரக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் அவரோட ரோல் என்னன்னா டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன் எல்லாம் கிளியரன்ஸாக பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பக்கவாக இருக்கிற சூப்பர்டென்ட் சைன் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லி இது பண்ணதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னா டீஸ்டஃபிங் பண்ணுவார். இப்போ எக்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங் சொல்லியிருப்பேன், சரக்கை வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் ஏற்றுவாங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீஸ்டஃபிங் பண்ணுவாங்க. ஏன்னா இது இம்போர்ட் என்ன, டீஸ்டெப்பிங்கிறப்ப அந்த கண்டெய்னர்லேருந்து உங்களுக்கு சரக்கு இறக்குவாங்க. கண்டெய்னர்லேருந்து சரக்கு இறக்கிட்டு இம்போர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவரு தனியாக வெஹிக்கிள் கொண்டு வந்து இருப்பாரு. அந்த வெஹிக்கிள்லேருந்து உங்களுக்கு சரக்கு ஏற்றி இம்போர்ட்டனுடைய பிளேஸ்க்கு அனுப்புவாங்க. அப்படி இருக்கிறப்ப டீஸ்டெப்பிங் பண்ணுவாங்க. கண்டெய்னர்லேருந்து சரக்கு வெளியே இறக்குவாங்க. வெளியே இறக்கி ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுவார். ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம இம்போர்ட்டனுடைய இல்லை வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு ஏற்றிடுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் இது பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இம்போர்ட்டனுடைய கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் ப்ராசஸ். அப்போ அந்த கண்டெய்னர் இருக்கும்ல, அந்த கண்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் லைன் கம்பெனியோட கண்டெய்னர் அவங்க வந்து துபாயிலேருந்து அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சென்னை பிரான்ச்சுக்கு வந்து அவங்க ஒரு எம்டி கண்டெய்னர் யார்டு மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த எம்டி கண்டெய்னர் யார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் வந்து அனுப்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் என்ட்ரினுடைய பேசிக் ப்ரொசீஜர், கஸ்டம்ஸ் ப்ரொசீஜர். ஓகேங்களா. ஆனால் இந்த பில் ஆஃப் என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் என்ட்ரி டைப்ஸில் ஹோம் கன்சப்ஷன் பில் ஆஃப் என்ட்ரி. ஹோம்ஸ் கன்சப்ஷன் பில் ஆஃப் என்ட்ரிங்கிறது ஒன்றுமே இல்லை. இப்போ சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிஎஃப்எஸ் வந்துருச்சு. சிஎஃப்எஸ் பண்ணுறதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டர் போகிறாரு, எல்லா கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சரக்குக்கு அவர் டியூட்டி பே பண்ணணும்ல. டியூட்டி பே பண்ணிவிட்டு இமீடியட்டாக சரக்கு வெளியே எடுத்துட்டு போகிற ப்ராசஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கன்சப்ஷன் பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனடியாக டியூட்டி பே பண்ணிட்டு சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டர் பிளேஸுக்கு கொண்டு போகிறாரு. அந்த ப்ராசஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கன்சப்ஷன் பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து அந்த பில் ஆஃப் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலரில் இருக்கும்னா ஒயிட் கலரில் இருக்கும். ஓகேங்களா. அந்த பில் ஆஃப் என்ட்ரி ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது என்ன செக்ஷனுக்கு கீழே வருதுன்னா செக்ஷன் 46 வருது. அக்கார்டிங் டு தி கஸ்டம்ஸ் இந்தியன் கஸ்டம்ஸ் ஆக்ட் 1962 செக்ஷன் 46 கீழே வருது. கஸ்டம்ஸ் ஆக்ட் 1962 செக்ஷன் 46 கீழே இந்த ஹோம் கன்சம்ஷன் பில் ஆஃப் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா வருது. அடுத்து நம்ம செகண்டாக பார்க்க போகிற பில் ஆஃப் என்ட்ரி வந்து என்னன்னா வேர் ஹவுஸ் பாண்டிங் பில் ஆஃப் என்ட்ரி. ஓகேங்களா. வேர் ஹவுஸ் பாண்டிங் பில் ஆஃப் என்ட்ரி. இந்த பில் ஆஃப் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலரில் இருக்கும்னா பஃப் கலரில் இருக்கும். மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், பஃப் கலர்னா ஒரு எல்லோ ப்ரௌனிஷ் கலர், இந்த கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில் ஆஃப் என்ட்ரி இருக்கும். இந்த பில் ஆஃப் என்ட்ரினுடைய ப்ராசஸ்னா ஹோம் கன்சப்ஷன் மாதிரி ஹோம் கன்சப்ஷன் என்ன சொன்னால் சடனாக டியூட்டி பே பண்ணிவிட்டு சரக்கு எடுத்துகிட்டு போயிடுறோம் எக்ஸாமினேஷன் இந்த கிளியரன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பே பண்ணுறதுக்கு அமௌண்ட் இல்லை. ஓகேங்களா. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டம்ஸ் கிட்ட சொல்லிட்டு இந்த குட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோலில் வைங்க, கஸ்டம்ஸ் பார்டர் வேர் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா வைங்க, நான் அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி பே பண்ணி இப்போ என்கிட்ட டியூட்டி பே பண்ண முடியல, அப்புறமா நான் டியூட்டி பே பண்ணிவிட்டு சரக்கு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டோம்னா கஸ்டம்ஸ் கிட்ட சொல்லிட்டோம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரக்கு கொண்டு போய் கஸ்டம்ஸ் கண்ட்ரோலில் இருக்கிற பார்டர் வேர் ஹவுஸ்க்குள்ளே வைப்பாங்க. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ பேமெண்ட் கிளியரன்ஸ் பண்ணுறோமோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் பார்டர் வேர் ஹவுஸ்லேருந்து எடுத்து இம்போர்ட்டர் பிளேஸுக்கு கொண்டு போயிடலாம். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ்னுடைய வேர் ஹவுஸ் கண்ட்ரோல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ் பாண்டிங் பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எதுக்கு கீழே வருதுன்னா அக்கார்டிங் டு இந்தியன் கஸ்டம்ஸ் ஆக்ட் 1962 செக்ஷன் 46 அண்ட் செக்ஷன் 60 கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வருது. ஓகேங்களா. அப்புறம் வந்து இதோட இன்னொரு பேருன்னு சொல்லுவாங்க. வேர் ஹவுஸ் பாண்டிங் பில் ஆஃப் என்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் இருக்குது. அது என்ன பேருன்னா இன்டூ பாண்ட் ஆஃப் பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லி சொல்கிறாங்க. மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்டூ பாண்ட் ஆஃப் பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பில் ஆஃப் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பாண்ட் பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த எக்ஸ்பாண்ட் பில் ஆஃப் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராசஸ்னா, இது சேம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் பாண்டிங் பில் ஆஃப் என்ட்ரி மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய கலரில் வந்து பில் ஆஃப் என்ட்ரி பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் வேர் ஹவுஸ் பாண்டிங் பில் ஆஃப் என்ட்ரியுமே சிமிலியர் தான். எக்ஸ்பாண்டும் வேர் ஹவுஸ் பாண்டிங் வந்து சிமிலியர் தான். பட் என்னன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூட்டி கட்டுறதுக்கு உண்டான அமௌண்ட் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா சம் அதர் ரீசன் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் பிளேஸுக்கு சடனாக எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இம்போர்ட்டட் பிளேஸுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வேர் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது, வேர் ஹவுஸ் ஸ்பேஸ் இருக்காது. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு உடனடியாக பிஸ்னஸ் பண்ண போகிறது இல்லை. ஒரு 2-3 months கழிச்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நாங்கள் மூவ் பண்ணணும், அது வரைக்கும் எங்ககிட்ட இருந்தால் சேஃப் கிடையாது. ஆனால் நாங்கள் டியூட்டி பே பண்ணிடுறோம், ஆனால் எங்ககிட்ட அது வரைக்கும் இருந்தால் சேஃப் கிடையாது, நீங்களே வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற ப்ராசஸ்க்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பாண்ட் பில் ஆஃப் என்ட்ரின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது எதுக்கு கீழே வருதுன்னா, அக்கார்டிங் டு த இந்தியன் கஸ்டம்ஸ் ஆக்ட் 1962 செக்ஷன் 68 கீழே வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கன்சம்ஷன் இருக்குது, வேர் ஹவுஸ் பாண்டிங் பில் ஆஃப் என்ட்ரி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பாண்ட் பில் ஆஃப் என்ட்ரி இருக்குது. அதையும் தாண்டி டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், நம்ம மிலிட்ரி, ஆர்மி, நேவிக்கெல்லாம் டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுன்னு சொல்லி அதுக்கு தனியாக ஒரு பில் ஆஃப் என்ட்ரி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய கலரில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த மாதிரி பில் ஆஃப் என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? எக்ஸ்போர்ட்னா ஷிப்பிங் பில், மை டியர் ஃப்ரெண்ட்ஸ். இம்போர்ட்னா பில் ஆஃப் என்ட்ரி. நம்மகிட்ட ஜி கார்டு இருந்துச்சுன்னா நம்மளே பண்ணலாம், இல்லைனா ஒரு சிஹெச்ஏ ஏஜென்ட் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணலாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்தியன் கஸ்டம்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் இன்டைரக்ட் டேக்ஸஸில் அவங்க ரொம்ப ரொம்ப மேஜர் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வருவாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஐடிலேருந்து வருதுன்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கஸ்டம்ஸ்கிட்ட வருது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸு கீழே, ரெவன்யூ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் இயங்கிட்டு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறோம், மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், ஒரு ட்ரைபோர்ட் யூஸ் பண்ணுறோம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் ஆகி தான் வருது. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த இம்போர்ட் கிளியரன்ஸு, அப்புறம் நம்ம ஒரு பொருள் அனுப்புறோம்னா அந்த எக்ஸ்போர்ட் கிளியரன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து இன்னைக்கு அப்லோட் பண்ணேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாச்சும் டவுட் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம். தேங்க்யூ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ்.